திருப்புகழ் 461. தனத்தில் குங்குமத்தை சந்தனத்தை கொண்டு அணைத்து சங்கிலி கொத்தும் பிலுக்கு பொன் தனில் கொத்தும் தரித்து சுந்தரத்தில் பண்பழித்து கண்சுழற்றி செண்பக புட்பம் குழல் மேவி தரத்தை கொண்டு அசைத்து பொன் தகை பட்டும் தரித்து பின் சிரித்து கொண்டு அழைத்து கொந்தளத்தை தன் குலுக்கி சங்கலப்பு தன் கரத்து கொண்டணைத்து சம்பிரமித்து கொண்டு உறவாடி புனித்த பஞ்சனை கட்டின் படுத்தும் சந்தன பொட்டும் குலைத்து பின் புயத்தை கொண்டு அணைத்து பின் சுகித்திட்டு புகட்டி பொன் சரக்கொத்தும் சிதைப்ப பொன் தரப்பற்றும் பொதுமாதர் புணர்ப்பித்தும் பிடித்து பொன் கொடுத்து பின் பிதிர்ச்சித்தன் திணி கட்டும் சிதைத்து கண் சிறுப்ப புண் பிடித்து அப்புண் புடைத்து கண் பழுத்து கண்டவர்க்கு கண் புதைப்ப சென்று உழல்வேனோ சினத்து கண் சிவப்ப சங்கொலிப்ப தின் கவட்டு செங்குவட்டை சென்று இடித்து செண்டரை துக்கம் பிடிக்க பண் சிரத்தை பந்தடித்து கொண்டு இறைத்து தென் கடல் திட்டும் கொலை போக செழித்து பொன் சுரர் சுற்றம் கழித்து கொண்டளி புட்பம் சிறக்க பண் சிரத்தில் கொண்டு இறைத்து செம்பதத்தில் கண் திளைப்ப தம் தலை தழ்த்தம் புகழ் செப்பும் சயத்து தின்புய வேளே பனித்துட்க அங்கசர்க்கு கண் பரப்பி தன் சினத்தில் தின்புறத்தை கண்டு எரித்து பண்கயத்தை பண்டுரித்து பண்கயத்தை பண்டுரித்துப்பன் பகை தக்கன் தவத்தை சென்று அழித்து கொன்று அடல் பித்தன் தரும் வாழ்வே படை துப்பு ஒன்றுடை திட்பந்தனை குட்டும் படுத்தி பண் கடி புட்பம் கலை சுற்றும் பதத்த பண்புறச் சிற்றம்பலத்தில் கண்களித்த பைம்புனத்தில் செங்குரத்தி பெண் பெருமாளே தக்கன் தவத்தை சென்று அழித்து கொன்று அடல் பித்தன் தரு வாழ்வே படை துப்பு ஒன்று உடை திட்பந்தனை குட்டும் படுத்தி பண் கடி புட்பம் கலை சுற்றும் பதத்த பண்புறச் சிற்றம்பலத்தில் கண்களித்த பைம்புனத்தில் செங்குரத்தி பெண் பெருமாளே சினம் கொண்டு அதனால் கண் சிவப்படையவும் சங்குகள் ஒலிக்கவும் வன்மையான கிளைகளை உடைய செவ்விய கிரௌஞ்சமலையை பொடிபடுத்தினாய் வானுலகத்தவரையும் மண்ணுலகத்தவரையும் உறக்கம் கொள்ளச் செய்தாய் அசுரர்களின் தலைகளை பந்தடிப்பது போல் அடித்து அவற்றை போர்க்களம் சிதற வைத்து தெளிவான கடல் மேடாகும்படி வற்றச் செய்து விளங்க வைத்தாய் செழிப்படைந்து பொன்னுலகத் தேவரும் அவர்களின் சுற்றத்தாரும் மகிழ்ச்சி அடைந்து அம்மகிழ்வுடனே வண்டுகள் மொய்க்கும் பூக்களை அலங்காரமாய் தலையில் சுமந்து போயிட்டு பூஜை செய்து நின் செம்மையான திருவடிகளில் தம் கண்கள் தம் தலைகளை தாழ்த்தி அழகிய நின் திருப்புகழை கூறும் வெற்றி விளங்கும் வலிய திருத்தோள்களை உடையவனே பொன் சுரர் சுற்றம் கழித்து கொண்டு அழி புட்பம் சிறக்க பண் சிரத்தில் கொண்டு இறைத்து செம்பதத்தில் கண் திளைப்ப தம் தலை தழ்த்தம் புகழ் செப்பும் சயத்து தின்புய வேளே செம்பதத்தில் கண் திளைப்ப தம் தலை தழ்த்து புகழ் செப்பும் ஜெயத்து தின்புய வேளே ஆக தம் தலைகளை தாழ்த்தி அழகிய நின் திருப்புகழை கூறும் வெற்றி விளங்கும் வலிய திருத்தோள்களை உடைய வேளே நடுங்கி அச்சம் கொள்ள காமன் மீது நெற்றிக்கண் தீயை செலுத்தி தான் கொண்ட சினத்தால் வலிய முப்புறங்களை விழித்து எரித்தவன் முன்னொரு காலத்தில் அலங்காரமாய் வந்த யானையை உரித்த வன்மை உடையவன் பகைமை கொண்டிருந்த தக்கன் மேற்கொண்ட வேள்வியை போய் அழித்து அவனையும் கொன்ற வன்மை வாய்ந்த பித்தன் ஈன்ற செல்வமே உயிர்களையெல்லாம் படைக்கும் ஆற்றல் ஒன்றை உடைய திறமை உடைய நான்முகனை தலையில் குட்டி தகுதியான நறுமணமுள்ள மலர்கள் பொருந்திய திருவடிகளை உடையவனே
பரதக்கலையை முறைப்படி சுழன்று நடிக்கின்ற திருவடிகளை உடையவனே, அலங்காரத்துடன் பொன்னம்பலத்தில் கண் களிப்படைய மகிழ்ச்சி அடைந்த பெருமாளே, பசிய திணைப்புனத்தில் இருந்த செவ்விய குரத்தி பெண் வள்ளியின் பெருமாளே, புட்பம் கலை சுற்றும் பதத்த பண்புறச் சிற்றம்பலத்தில் கண்களித்த பைம்புனத்தில் செங்குரத்தி பெண் பெருமாளே, பொதுமகளிர் செஞ்சாந்தையும் சந்தனத்தையும் கொங்கையில் பூசி சங்கிலி கொத்துகளும் ஒளிரும் பொன்னாலான கூட்டமான அணிகளும் அணிந்து தம் அழகில் ஈடுபட்டவரை அவர்தம் நல்ல குணங்களை அழித்து விழிகளை சுழற்றி செண்பகப்பூவை கூந்தலில் அணிந்து தம் மேன்மை விளங்க உடலை அசைத்தும் பொன் சரிகை உடைய பட்டாடையை அணிந்தும் பின் சிரித்தும் அழைத்து செல்வர். கூந்தலை அன்புடனே அசைத்து வளையல் ஒலிக்கும் தம் கைகளால் அணைத்து கொள்வர். பெரும் களிப்புடன் உறவு பூண்பர். உறவு பூண்டு அப்பொதுமகளிரினிடம் பித்தும் கொண்டு அவர்களுக்கு பொன்னை அளித்து பின்பு கலங்கும் மனமுடையவன் யான். என் வலிமை பொருந்திய உடல் கட்டும் சிதைந்து தளர்ந்து கண்ணும் சிறுத்து போய் புண்ணுண்டாகி அந்த புண் வீங்கி பருத்து அப்புண்ணினிடமெல்லாம் அழுகிட அதை பார்த்தவர் எல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு போகும்படியாய் நான் திரிவேனோ? மகளிரின் மையல் வலை படாமல் என்னை காத்து அருள்வாயாக, என்னை தடுத்து ஆட்கொள்வாயாக என்று வேண்டியவாறு